ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹேமா சமையல். இன்றைக்கி வந்து நம்ம சிக்கன் ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து யாருக்காவது கோல்டு சளி அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா சாப்பிட்டோம்னா நல்லா கேட்கும். இது வந்து ரசம் மாதிரி சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம், சூப் மாதிரி அப்படியேவும் குடிக்கலாம். பெப்பர் நல்லா மிளகுத்தூள் போட்டு குடித்தோம்னா நல்லா நெஞ்சு சளி கட்டியிருந்தால் நல்லா க்யூர் ஆகும். ஸோ இப்போ அது வந்து நான் ஃபஸ்ட்டு குக்கர் வச்சுருக்கேன் அடுப்பில். கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் இதில் வந்து ஒரு சின்னதாக ஒரு பெரிய வெங்காயம் வந்து நான் மிக்சியில் அப்படியே ஓட்டி வச்சுருக்கேன். நீங்கள் இடிச்சிக்கிட்டிங்கன்னா கூட நல்லது. சின்ன வெங்காயம் இருந்தாலும் அது செய்யலாம். இடிச்சிக்கிட்டோம்னா இடித்து தான் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதுக்கு இதை சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்து ஒரு தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதையே சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வதங்கினதும் சிக்கன் எலும்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் சூப் வைக்க எலும்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், அதை சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொத்தமல்லி தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக போட்டால் போதும் வாசத்துக்கு. குழம்புக்கு மாதிரி நிறைய போட வேண்டாம். மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து மூடி வச்சு ஒரு 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து வந்து மிக்சியில் நம்ம கொஞ்சம் ஜீரகம் 1 ஸ்பூன், மிளகு வந்து ஒரு 1/2 ஸ்பூன் போடுறேன். ஏற்கனவே மிளகுத்தூள் போட்டிருக்கோம். அப்புறம் பூண்டு வந்து ஒரு 3 பல் எடுத்திருக்கேன். இந்த ஜீரகத்தையும் மிளகையும் வந்து கொஞ்சம் பொடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த பூண்டையும் வந்து அது கூட போட்டு இது எல்லாத்தையும் ஓட்டி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சிக்கன் வந்து ஒரு 3 விசில் விட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம ரசத்துக்கு கூட்டி வச்சுக்கலாம். இங்கே வந்து நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். அடுத்து இந்த ஜீரகம் மிளகு பூண்டு இதெல்லாம் வந்து அரைச்சி வச்சுருக்கதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ உப்பு காரம் வந்து நல்லா செக் பண்ணிக்கோங்க. காரம் பத்தலைன்னா பெப்பர் போட்டுக்கோங்க, அதுதான் நல்லா இருக்கும் இதுக்கு. இப்போ இது நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ ரசம் நல்லா கொதிக்குது. சும்மா ஒரு கொதி வந்தால் போதும், ரொம்ப கொதிக்க வைக்க வேண்டாம், ஏன்னா புளி வந்து கடுப்பாயிடும். அப்படியே இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். இது நான் முதலே சொன்ன மாதிரி நீங்கள் அப்படியே சூப் மாதிரியே குடிக்கலாம், இல்லை சாதத்தில் ஊற்றியும் சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மோர் அப்டேட்டுக்கு என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.